நோபல் ப்ரொஃபஷன்ஸ் அப்படி சொல்லுவாங்க. எல்லா ப்ரொஃபஷனையும் அவங்கவுங்க அப்படி தான் பார்க்கணும். ஆனால் சில காரியங்கள் வந்து அப்படி தான் உயர்த்தி விடுகிற ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒன்று தான் இந்த ஆசிரியர் பணி. ஹாப்பி டீச்சர்ஸ் டேஸ். உங்களை சுற்றிலும் எல்லா விஷயமும் உங்களுக்கு போதிக்கிறதுக்கு ரெடியாக. நீங்கள் ஒரு நல்ல மாணவனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிட்டே இருக்கும், விஸ்டம் உண்டாகிட்டே இருக்கும். தேக்க நிலையில் இருக்காதீங்க. ஒவ்வொரு நாள் என்ன பண்ணுங்க, கற்றுக்கொள்ளுங்க. லேர்ன் எவ்ரி டே. நோபல் ப்ரொஃபஷன்ஸ் அப்படி சொல்லுவாங்க. எல்லா ப்ரொஃபஷனையும் அவங்கவுங்க அப்படி தான் பார்க்கணும். ஆனால் சில காரியங்கள் வந்து அப்படி தான் உயர்த்தி விடுகிற ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒன்று தான் இந்த ஆசிரியர் பணி. ஸோ இன்றைக்கி நான் சொல்ல விரும்புகிற முதல் பாயிண்ட்டு, உங்களை சுற்றிலும் எல்லா விஷயமும் உங்களுக்கு போதிக்கிறதுக்கு ரெடியாக. நீங்கள் ஒரு நல்ல மாணவனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிட்டே இருக்கும், விஸ்டம் உண்டாகிட்டே இருக்கும். தேக்க நிலையில் இருக்காதீங்க. ஒவ்வொரு நாள் என்ன பண்ணுங்கள், கற்றுக்கொள்ளுங்க. லேர்ன் எவ்ரி டே. எல்லாம் சொல்லுங்கள், லேர்ன் எவ்ரி டே. நீங்கள் வளர்ச்சியை விரும்புகிற ஆளாக இருந்தால் நீங்கள் எதை விரும்பணும்? கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுமா, இயேசுவினுடைய கேரக்டர்ஸில் ஒன்று, அவர் வந்து ஒரு குட் லேர்னராம். அப்படி ஏசாயா பதிவிடுகிறார். காலைதோறும் அவர் என்னை எழுப்புகிறார், காலைதோறும் அவர் என்னை எழுப்புகிறார். காலைதோறும் எழுப்புறாரு. ஆனால் காலைதோறும் எழுப்புறது மட்டும் இல்லை, காலைதோறும் இன்னொரு விஷயம் நடக்குது பாருங்க. என்ன நடக்குது? ஏசாயா 50:4, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். எல்லாம் சொல்லுங்க, கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். ஆமென். எவ்ரி டே ஒன்று நடக்குது பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் ஒன்று நடக்குது. என்ன நடக்குது? காலைதோறும் அவர் என்னை எழுப்புறார். அது மட்டும் இல்லை, கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். ஆமென். என்ன வார்த்தை பாருங்க. என்னுடைய காதை, என்னுடைய செவிக்கு ஒரு விழிப்புணர்வு அவர் என்ன பண்றாரு, கொடுக்கிறார். அவருடைய சத்தத்தை கேட்க, சில காரியங்களை கவனிக்க அவர் என்ன பண்றாரா, செய்யறாரா. என்ன அருமையான வார்த்தை பாருங்க. எல்லாம் சொல்லுங்க, காலைதோறும் கற்றுக்கொள்ளுதல். அப்படின்னா என்ன? ஒவ்வொரு நாளும் என்ன பண்றது, லேர்ன் பண்றது. கடவுளுடைய வார்த்தையை படிங்க. உங்களை சுற்றில் இருக்கிற ஏதோ ஒன்றின் மூலம் தேவன் உங்களோடு பேச விரும்புகிறார். அவருடைய சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருங்க. ஆமென். நேற்றுக்கு மாதிரி இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு வேற மாதிரி ஒன்று பேசுவார். ஆமென். சில நேரம் உங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் அவர் என்ன பண்ணுவார், பேசுவார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உன் புத்திக்கு எட்டாததும் பெரிய காரியங்களை நான் என்ன பண்ணுவேன். எரேமியா 33:3, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். ஆமென். அப்போ கடவுள் பாருங்க என்ன சொல்றாரு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன். எனக்கு தெரியலேன்னு நீங்க நினைக்க வேண்டியதில்லை. ரகசியமான காரியங்கள், உங்களுக்கு விளங்காத காரியங்கள். நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில காரியத்தை ஆண்டு சொல்லுவார், ஆனால் அதை பற்றி நமக்கு ஒன்றுமே. ஆனால் அந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம பெருசாக சாதிப்போம். ஆமென். இந்த ஃபீல்டு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. கடவுள் சொல்றார், சூப்பர், அப்போ நான் உனக்கு அதை சொல்லி தருவேன். ஆமென். போன வாரம் சொன்னல, அறியாத ஜாதியை வரவழைப்பாய். அது மாதிரி உங்களுக்கு தெரியாத ஃபீல்டில் கர்த்தர் உங்களுக்கு ஞானமாக இருந்து உங்களை வெற்றி பெற வைப்பார். ஆமென்.